Hi cuties, இந்த வீடியோல நம்ம டெக்டானிக் பிளேட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். டெக்டானிக் பிளேட்ஸ் பெரியதாலையும் இல்லை ஒன்னோட ஒன்று உரசறதாலையும் என்னென்ன எஃபெக்ட்ஸ் இருக்குது, earthquakes, volcanoesலாம் அதனால எப்படி வருதுன்னு பார்க்க போகிறோம். earthோட மேஜர் மூமெண்ட்ஸ்னால் ரொட்டேஷன், ரெவல்யூஷன் அப்படின்னு தானே சொல்லுவீங்க. ஆனால் நம்ம காலடியில் இருக்க லேண்டே நகர்ந்துக்கிட்டே இருக்குது தெரியுமா? அதுக்கு காரணம் டெக்டானிக் பிளேட்ஸ். ஆக்சுவலாக earthோட சர்ஃபேஸ் லேண்ட் அண்ட் வாட்டர்னு ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா யூ ஆர் ராங். பசில் பீசஸ் மாதிரி இப்படி டெக்டானிக் பிளேட்ஸ் earthோட சர்ஃபேஸ் ஃபுல்லாக இருக்குது. 250 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி earthல ஒரே காண்டினென்ட் தான் இருந்தது, அது பேர் பான்ஜியா. தனித்தனி டெக்டானிக் பிளேட்ஸ், அதாவது யுரேஷியா, நார்த் அமெரிக்கா, ஆஃப்ரிக்கா, சவுத் அமெரிக்கா, இந்தியாவுக்கு தனியாக, அண்டார்டிகா, ஆஸ்திரேலியா, எல்லா டெக்டானிக் பிளேட்ஸும் சேர்ந்து ஒன்றா இருந்தது. பர்மியன் பீரியட்ல ஒன்றா இருந்த டெக்டானிக் பிளேட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆக ஆரம்பிச்சு. ஜுராசிக் பீரியட்ல இப்படி ஆச்சு, பேலோஜின் பீரியட்ல இப்படி ஆச்சு, இப்போ இருக்க குவாட்டர்னரி பீரியட்ல இப்படி இருக்கு 7 காண்டினென்ட்ஸோட. இப்படி டெக்டானிக் பிளேட்ஸ் மூவ் ஆகிறதுக்கான காஸ் என்னன்றது தெரியுமா? அதுக்கு காரணம் earthக்கு உள்ள இருக்க லேயர்ஸ். earthோட சென்டரில் ஒரு ஹாட் கோர் இருக்குது நமக்கு தெரியும். மற்ற லேயர்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியுமா? இன்னர் கோருக்கு அப்புறமா ஒரு அவுட்டர் கோர் இருக்குது. அதுக்கப்புறமா இருக்க லேயர் மேண்டல்னு சொல்லுவோம். கடைசியாக மேலே இருக்க சர்ஃபேஸை க்ரஸ்ட்னு சொல்லுவோம். க்ரஸ்டோட அப்பர் மேண்டலையும் சேர்த்து லித்தோஸ்பியர் அப்படின்னு சொல்லுவாங்க. earthோட க்ரஸ்ட்டு லேண்ட் மாஸாக வாட்டருக்கு மேலே இருக்கும் போது அதை காண்டினென்டல் க்ரஸ்ட்னு சொல்லுவோம். தண்ணிக்குள்ள இருக்கிறத ஓஷியானிக் crust அப்படின்னு சொல்லுவோம். Oceanic crust is made of sima, silicon plus magnesium, whereas continental crust is made of Cl, silicon and aluminium. லித்தோஸ்பியர்ல இருக்க டெக்டானிக் பிளேட்ஸ் எல்லாம் மூவ் ஆகிறதுக்கு முக்கிய காரணம் லித்தோஸ்பியருக்கு கீழே இருக்க ஆஸ்தெனோஸ்பியர் தான். ஆஸ்தெனோஸ்பியரோட பொசிஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே earthோட crustக்கு கீழே அடுத்த லேயராக இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த ஆஸ்தெனோஸ்பியர் சாலிடா இல்லை லிக்விடா? இட் இஸ் மேட் ஆஃப் செமி சாலிட் மெட்டீரியல்ஸ். அதனால இதால் லிக்விட் மாதிரி ஃப்ளோ ஆகவும் முடியும், சாலிட் மாதிரி பிரேக் ஆகவும் முடியும். இந்த சாஃப்ட் வீக் லேயர் ஆஃப் ஆஸ்தெனோஸ்பியர் தான் மேலே இருக்கிற டெக்டானிக் பிளேட்ஸோட மூமெண்ட்டுக்கு முக்கியமான காரணம். டெக்டானிக் பிளேட்ஸ் எப்படி எப்படி மூவ் ஆனால் என்னென்ன நடக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபர்தர் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது 2 டெக்டானிக் பிளேட்ஸ் தூர தூரமாக தள்ளி தள்ளி போக போகுது. அப்படி போச்சுன்னா என்ன ஆகுன்றது தான். ஒன்றா இருந்த 2 லேண்ட் பிளேட்ஸ், அதாவது காண்டினென்டல் பிளேட்ஸ் ட்ரிஃப்ட் ஆகி தனித்தனியாக போகும்போது நமக்கு ஒரு ரிஃப்ட் வேலி ஃபார்ம் ஆகுது. இப்போ நமக்கு தெரிஞ்ச பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஆஃப் அ ரிஃப்ட் வேலி இஸ் ஈஸ்ட் ஆஃப்ரிக்கன் ரிஃப்ட் வேலி. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கண்டிஷன் 2 ஓஷியானிக் பிளேட்ஸ் ட்ரிஃப்ட் ஆச்சுன்னா என்ன ஆகும்? அந்த கண்டிஷன் தான் நம்ம இங்க பார்க்குறோம். இந்த 2 ஓஷியானிக் பிளேட்ஸும் ட்ரிஃப்ட் ஆகி தனித்தனியாக போகும்பொழுது கீழே அப்பர் மேண்டில் இருக்கிற மோல்டன் மேக்மா மேலே எழும்பி அது ஒரு வல்கானிக் எரப்ஷன்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகி பின்னாடி அந்த வல்கானிக் எரப்ஷன்ஸ் கூல் ஆகி ஒரு ரிட்ஜ் ஃபார்ம் பண்ணுது. திஸ் இஸ் கால்ட் மிட் ஓஷன் ரிட்ஜ். இந்த மிட் ஓஷன் ரிட்ஜோட பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஐஸ்லாண்ட் அப்படின்ற இந்த கண்ட்ரி. நார்த் அமெரிக்கன் பிளேட்டும் யூரேஷியன் பிளேட்டும் தனித்தனியாக பிரியும் பொழுது உள்ள இருந்த மோல்டன் மேக்மா வெளியில் வந்து கூல் ஆகி அது ஒரு கண்ட்ரியை ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதுதான் ஐஸ்லாண்ட். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஃபினாமினான் 2 டெக்டானிக் பிளேட்ஸ் மோதுச்சுன்னா, அதாவது கன்வர்ஜ் ஆச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்றது தான். 2 டெக்டானிக் பிளேட்ஸ் ஒன்னோட ஒன்று மோதும் போது லைட் டென்ஸ் டெக்டானிக் பிளேட்ஸ் மேலே இருக்கும், ரொம்ப டென்ஸான டெக்டானிக் பிளேட் அடியில் போயிடும். இந்த ப்ராசஸ்க்கு பேர் சப்டக்ஷன். சப்டக்ஷன் நடக்கிற இந்த பாயிண்ட்ல தான் டீப் ட்ரென்ச்சஸ் ஃபார்ம் ஆகும். கீழே சரிகிற இந்த டென்ஸ் டெக்டானிக் பிளேட் மேண்டில் இருக்கிற ஹாட் லிக்விடை மீட் பண்ணும் போது மெல்ட் ஆகி லெஸ் டென்ஸ் மேக்மாவா உருமாறும். அந்த லெஸ் டென்சிட்டி கொண்ட மேக்மா மேலே சர்ஃபேஸ்க்கு ரைஸ் ஆகும் போது அது ஒரு வல்கானிக் ஐலாண்டா உருமாறும்.
இப்படி அந்த பவுண்டரி லைன் ஃபுல்லா பல ஐலாண்ட்ஸ் உருவாகும் பொழுது அது வால்கானிக் ஐலாண்ட் ஆர்க் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சப்டக்ஷன் ஏரியாஸ்ல டீப் சி எர்த்குவேக்ஸ் ஆர் காமன். A best example, Japanese island arc. நம்ம நெக்ஸ்ட் ஒரு ஓஷியானிக் பிளேட்டும் ஒரு கான்டினென்டல் பிளேட்டும் கொலைட் ஆகும்போது ஒரு ஓஷியானிக் பிளேட் தான் டென்ஸாக இருக்கும், அது சப்டெக்ட் ஆகும். அப்போ கிரியேட் ஆகிற ப்ரெஷரால் கான்டினென்டல் பிளேட்டில் சர்ஃபேஸ் ரைஸ் ஆக ஆரம்பிக்கும். இந்த இடத்துல சுனாமிஸ் அண்ட் எர்த்குவேக்ஸ் ஆர் பாசிபிள் எவ்ரி ஃபியூ 100 years. முன்ன எக்ஸாம்பிளில் பார்த்த மாதிரி மெல்டான மேக்மா லெஸ் டென்ஸாக இருக்கிறதால வால்கேனோஸ் ஆர் பாசிபிள் டூ. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு கான்டினென்டல் பிளேட்டும் இன்னொரு கான்டினென்டல் பிளேட்டும் கொலைட் ஆகும்போது என்ன ரிசல்ட்ன்றது தான். கான்டினென்டல் பிளேட்ஸ் கொலைட் ஆகும்போது சப்டக்ஷன் ஜோன் ஃபார்ம் ஆகாது, அதுக்கு பதிலாக ஃபியூச்சர் ஜோன் ஃபார்ம் ஆகி அந்த இடத்துல ராக்ஸ்லாம் கிரம்பிள் ஆகி பைலப் ஆகி ஒரு மவுண்டெயின் ரேஞ்ச் ஃபார்ம் ஆகும். இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் 50 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி யுரேஷியா பிளேட்டும் இந்தியன் பிளேட்டும் கொலைட் ஆனதில் ஹிமாலயாஸ் ஃபார்ம் ஆச்சு. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ரெண்டு டெக்டானிக் பிளேட்ஸ் கொலைட் ஆகாமல் பிரிஞ்சு போகாமல் ரப் மட்டும் பண்ணுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்றது தான். இதுக்கு பேர் டிரான்ஸ்ஃபார்ம் பிளேட் பவுண்டரிஸ். இப்படி ரெண்டு டெக்டானிக் பிளேட்ஸ் ஒன்னோட ஒன்று உரசிக்கும் போது அந்த இடத்துல ஃபால்ஸ் உருவாகுது. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சான் ஆண்ட்ரியாஸ் ஃபால்ட். சான் ஆண்ட்ரியாஸ் ஃபால்ட் தான் கலிஃபோர்னியாவில் நடக்கிற, அதுவும் ரெகுலராக நடக்கிற மேஜர் எர்த்குவேக்ஸ்க்கு முக்கிய காரணம். ஹாய் குட்டீஸ், இந்த இன்ஃபர்மேஷன் புரிஞ்சுதா? பிடிச்சிருந்துச்சா? இந்த இன்ஃபர்மேஷனை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க.